பெங்களூருவில் சர்வதேச விமான கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் சர்வதேச விமான கண்காட்சி இந்த ஆண்டு 14வது முறையாக பெங்களூரு அருகே யலகங்கா விமானப்படை தளத்தில் இன்று தொடங்குகிறது. வரும் 17ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த விமான கண்காட்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், கர்நாடக முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். விமான கண்காட்சியின் தொடக்கமாக பல்வேறு போர் விமானங்களின் சாகசங்களும் இடம்பெற உள்ளன. இந்த சாகசங்களையும் பிரதமர் மோடி கண்டுகளிக்கிறார். உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்ட் டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு ராஜோடு